நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் பேராசிரியர் அன்பழகன் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி. பேராசிரியர் அன்பழகன் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட கழக அலுவலகமான உதகை கலைஞர் அறிவாலயத்தில் மாவட்ட திமுக செயலாளர் பாமு முபாரக் அவர்கள் தலைமையில் அலங்கரித்து வைக்கப்பட்ட பேராசிரியரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், மாவட்ட பொருளாளர் நாசர் அலி, மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் பரமேஸ்குமார், உதகை நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிர்வாகிகள் அனைவரும் பேராசிரியர் அன்பழகன் அவர்களின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.